நம்ம கிட்ட சாம்சங் கேலக்ஸி S24 அல்ட்ரா இருக்குங்க. நானும் உங்களை மாதிரி ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கேன். லெட்ஸ் அன்பாக்ஸ் சாம்சங் கேலக்ஸி S24 அல்ட்ரா. வாவ், பாக்ஸ் ஓபன் பண்ணனே பாத்தீங்கன்னா போன் கொடுத்துருக்காங்க. போன் இல்லாம பாக்ஸ்ல வேற என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு சார்ஜிங் கேபிள் கொடுத்துருக்காங்க அண்ட் சிம் எஜெக்டர் கொடுத்துருக்காங்க. ஸ்பீக்கர் பொசிஷன் பாத்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்டா கொடுத்துருக்காங்க. சைட்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு மெட்டாலிக் ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க. அண்ட் S Pen நோட் சீரிஸை சஸ்பெண்ட் பண்ணதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா S24 அல்ட்ரா தான் உங்களுக்கு வந்து S Penக்கு. போனோட லெஃப்ட் சைட்ல உங்களுக்கு எந்த விதமான பட்டன்ஸுமே தரல. போனோட பாட்டம்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சார்ஜிங் சாக்கெட் கொடுத்துருக்காங்க அண்ட் சிம் ட்ரே கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து கொரில்லா கிளாஸ் கொடுத்துருக்காங்க. ஆர்மர் கொரில்லா கிளாஸ், அது வந்து விக்டர்ஸை விட ஸ்ட்ராங்கா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் ஃப்ரேம் பாத்தீங்கன்னா டைட்டானியம் ஃப்ரேம். ப்ராசர் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஸ்னாப் டிராகன் 8 Gen 3 4nm ப்ராசர் கொடுத்துருக்காங்க.